நல்லா கேக்குறாங்கயா டீட்டெயில். ஹைவேல நிக்கிறீங்க, உங்களை தாண்டி ஒரு கார் போகுது. பைக் கேள்விப்பட்டீங்களா? RX 100 ஒரு பைக். இங்க வந்து அனைவரும் வர ஒரு விஷயம் இருக்கு ஆனா இல்ல. இது யாரும் கேக்குற சொன்னப்போ சின்ன பொண்ணு அம்மா இருக்காங்க சொன்னாங்க. சின்ன பொண்ணு அம்மா. ஐயோ வணக்கம் சார். நன்றி சார். அங்க நாங்க பரவாயில்ல. வேற யாரும் வர சொன்னாங்க, யாரும் வர சொன்னாங்க. நமக்கு தாமரனால கொஞ்சம் பயம். இன்னொருத்தங்க ஐக்கிபெரி சொன்னாங்க. பிளாக்பெரி தெரியும், ஸ்ட்ராபெரி தெரியும், ஐக்கிபெரி. நீ இது பின்னாடி நின்று நாய் மாதிரி எட்டி பாக்குற. நான் பார்க்க கூடாதப்பா. நீ ஏன் பாக்குற? ஏன் பாக்குற? அவன் கேக்குறான் யாருன்னு. தாயார்னு சொல்றதுக்கு எனக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கும் தெரியுமா உனக்கு? எனக்கு கல்யாணம் இதை பத்தி நீ பேசக்கூடாது சொல்லி வச்சுட்டேன். எனக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு ஃபேர் கேர்ள் இந்தியாலே கிடையாது. எனக்கு பிரான்ஸ்ல கேபரி ஆடுற ஒரு பொண்ணு அவ்வளவுதான் பிக்ஸ் பண்ணிருக்கேன். எனக்கு தமிழ்நாடு பொண்ணு தேவையில்லை. காமெடினால என்னன்னு இந்த வீட்டுல பாதி இருக்குன்னு மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.